ஏ கைஸ் வெல்கம் பேக். நான் தான் உங்கள் டோனி. ஸோ தமிழ்லேயே பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க எங்கே போய்ட்ருக்கோன்னு. ஆமாங்க, ஏற்காடுக்கு தான் போயிட்டுருக்கோம் இன்றைக்கி. ஸோ இந்த ரைடு பார்த்திங்கன்னா 2 நாள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி இன்றைக்கி டேட் பார்த்திங்கன்னா 25th ஜூன். ஸோ இன்றைக்கி நாளைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரைடு நேற்றே கிளம்ப வேண்டியது. நேற்று கொஞ்சம் ஜுரம் இருந்துச்சு எனக்கு, அதனால் கிளம்ப முடியல. இன்றைக்கும் இருக்குது, லைட்டாக டேப்லெட்ஸ்லாம் போட்டிருக்கேன். பார்க்கலாம், இந்த ரைடு முடிகிற மட்டும் நல்லா இருந்தால் சரி. ஸோ யார் யார் போயிட்டுருக்கோன்னா, நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன், பியூசி ஃப்ரெண்டு ஒருத்தன் ஆதித்யான்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் 2 பேர் தான் போயிட்டுருக்கோம். கைஸ், இங்கே தோப்பூர் டோல்கிட்ட ஒரு பிரேக் எடுத்திருக்கோம். ஸோ என்னன்னா 2 பேருன்னு சொன்னேன், 3 பேர் இருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? அவர் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிருஷ்ணகிரியில் ஒரு இடத்துல ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு நிற்க வச்சோம். ஸோ எங்களை பார்த்துட்டு வந்து எங்கள் கூட அப்படியே ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அப்படியே சரி எங்கே போகிறீங்கன்னு கேட்டார். நாங்கள் ஏற்காடு போயிட்டுருக்கோம் ப்ரோ, வேணா வரீங்களா பாருங்கன்னும். இல்லை ப்ரோ, வீட்டில் விடமாட்டாங்க, வேணா நான் சேலம் மட்டும் வரேன், அங்கே வந்து நான் அப்படியே ரிட்டர்ன் வந்துடுறேன்னு சொன்னார். ஸோ நாங்கள் 3 பேர் இருக்கோம். இப்போ சேலம் மட்டும் நாங்கள் 3 பேர் தான். ஸோ சேலம்லேருந்து அவர் கட் ஆகிடுவார். ஸோ ஏற்காடுக்கு நாங்கள் 2 பேர் தான் போக போகிறோம். இதுதாங்க ஒரு பைக்கிங் கம்யூனிட்டியில் இருந்தால், லைக் யாருனே தெரியாது, திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவோம். அதான் பைக்கிங் கம்யூனிட்டியோட ஸ்பெஷாலிட்டியே. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதித்யா ப்ரோ. பேசுங்க ப்ரோ. பேச முடியாது, பேச வாயிலையா? பேச வராதா? Hey guys, this is Nihal. I met Tony bro on the way from Bangalore, and he's been a good rider, and we came till the almost Dharmapuri. It was a good ride with him. Guys, இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா ரொம்ப டேஞ்சரான ஹைவேன்னு சொல்லுவாங்க இதை, தோப்பூர் ஹைவே. ஸோ அங்கே தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட்லாம் நிறையா ஆகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வெறும் நம்ம 30-40 ஸ்பீடில் தான் நம்ம ஓட்டணும். அதுக்கு மேலே ஓட்டினா போலீஸ் ஃபைன் போடுவாங்க. இந்த ரோட்டில் எப்பயுமே போலீஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. எனி டைம் பார்த்தீங்கன்னா மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, கோ ஸ்லோ கோ ஸ்லோன்னு. ஸோ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா 30-40 அவ்வளோதான் மேக்ஸ். எல்லா வண்டியும் அவ்வளோதான். லாரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக போகும் இந்த ரோட்டில். இங்கே பாருங்கள், மெதுவாக போங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க நியூஸ்லலாம், தோப்பூர் கனவான்னு சொல்லுவாங்க இதை. நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுங்க ஆனால் இந்த ரோட்டில். அதுவும் இல்லாமல் இந்த ரோட்டில் வந்து நிறைய பேயெல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு கதைலாம் சொல்லுவாங்க. லைக் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்ஸாக இருந்தாலுமே இந்த ரோட்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா ஆக்சிடெண்ட் ஆகும் இந்த ரோட்டில் ஜாஸ்தி பார்த்தீங்கன்னா லாரி ஆக்சிடெண்ட்ஸ் தான் இந்த ரோட்டில். நீங்கள் யூடியூப்பில் போட்டு பார்த்தாலே தெரியும். கைஸ், நான் காலையில் சொல்லியிருப்பேன் லைக் இந்த மாதிரி எனக்கு ஃபீவர் இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு, பாடியெல்லாம் டயர்டாகுது, வண்டியை ஓட்ட முடியல. ஸோ இப்போ என்னென்னா சேலம் மட்டும் போயிட்டு அங்கே தான் கிளினிக்கில் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுன்னு அதுக்கப்புறம் நம்ம ஏற்காடுக்கு போகலாம். ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன்னா, லைக் நாங்கள் இந்த ரைடு ஃபுல்லாகவே பிளான் பண்ணியாச்சு ஃபஸ்ட்டு. ஸோ ரூமெல்லாம் புக் பண்ணிட்டோம். ஸோ லாஸ்ட் மூமெண்ட்டை கேன்சல் பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் கேன்சல் பண்ணல. லைக் அவ்வளோ இருந்தில்ல இந்த ரைட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபீவர் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது. கைஸ், வீடியோவில் பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக ஒரு லைன் இருக்கும். ஸோ அது என்னென்னா கேமரா லென்ஸோட டெம்பர் கிளாஸ் உடஞ்சிருச்சு. எப்படின்னா அந்த லாரி போகுது இல்லைங்களா, ஸோ அதுலேருந்து வட்டுற கல் பார்த்தீங்கன்னா இது மேலே பட்டு உடஞ்சிருச்சு. ஸோ அதை நம்ம மாற்றணும். ஸோ இந்த ஒரு வீடியோ மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது அவ்வளோலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ரைடில் சரி பண்ணிடலாம் நம்ம அதை. கைஸ், நம்ம ஃபைனலாக வந்துவிட்டோம் சேலமுக்கு. ஸோ பாருங்கள், சேலம் டோல் க்ராஸ் பண்ணிட்டுருக்கோம் இப்போது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் வருது ஏற்காடு. ஸோ இங்கேருந்து ஃபஸ்ட்டு ஏற்காடுக்கு போகிறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் தான் நம்மளால் ரைடு கண்டினியூ பண்ண முடியும். சென்ட் ஜோசப் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். உடம்பு முடியலங்க, அதனால தான். ஓப்பனாக்கா? ஓப்பனில் இருக்கா? ஓப்பன் இல்லையா? ஜுரம் அடிக்குதா? தான் லீவுன்னு போட்டிருக்காங்களா? சரிக்கா. கைஸ், இங்கே வந்தோம். இங்கே டாக்டர்ஸ் இன்னும் வரலையா, க்ளோஸ் தான் இருக்குது. வா, முன்னாடி எங்கண்ணா பார்த்துக்கலாம். முன்னாடி எங்கண்ணா போகலாங்க. மேப்பில் செக் பண்ணுறேன் இருக்கான்னு. இன்றைக்கி சண்டே வேறு, நிறைய இடத்துல ஓப்பனாக இருக்காது, அதான் ஒரு மைனஸ். செக் பண்ணுறாரு.
கைஸ் இந்த ஹாஸ்பிட்டலில் இன்னும் டாக்டர் வரல. ஸோ வேறு ஹாஸ்பிட்டல் தேடி தான் போயிட்டுருக்கோம். மேப் போட்டிருக்கேன், பார்க்கலாம். இன்றைக்கி சண்டே வேறுங்க, எதுவுமே ஓப்பனாக இருக்காது. டாக்டர் இருக்காரா? இல்லைங்களா? இப்போ தான் போனாரா? கைஸ் இந்த ஹாஸ்பிட்டலில் போய் கேட்கலாம். இங்கேயும் ஆகலைண்ணா, வெறும் டேப்லெட் மட்டும் தான் எங்கன்னா வாங்கிக்கினேன் போகணும். எதுங்கக்கா? சரிங்க. நம்ம லக்கு இன்னைக்கு இப்போ டாக்டரில் எங்கேயுமே சண்டே வேறு. பார்ப்போம், க்ளப்பில் சேர்ந்துருங்க, க்ளப்பில் மீட் பண்ணலாம். ஆ பார்த்து போங்க ப்ரோ. சரி ப்ரோ, பார்ப்போம், பார்த்து பார்த்துறோம். கைஸ் நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பிட்டார். ஸோ அவர் அன்எக்ஸ்பெக்டடாக மீட் பண்ணனாங்க. நார்மலாக அவர் பிரேக் எடுக்கும் போது அவர் வந்தார். ஸோ அப்படியே வந்து பேசி ஃப்ரெண்டாகி எங்கள் கூட சேலம் மட்டும் வந்தார். கைஸ் நம்ம ஃபைனலாக வந்துவிட்டோம் ஏற்காடுக்கு. ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேலே போய் ரீச் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா 20 ஏர்பின் பென்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் ஏர்பின் பெனில் தான் இருக்கோம். இப்போது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 21 கிலோமீட்டர்ஸ், அதாவது மேலே ரீச் ஆக 21 கிலோமீட்டர்ஸ். நான் பையன் பாருங்கள் பறக்கிறான் வண்டியில். ஸோ நான் ஏற்காடுக்கு பார்த்தீங்கன்னா இது செகண்ட் டைம் வரேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து 2021 ஜூலையில் வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதை நான் போக போக சொல்கிறேன். இங்கே ஏதோ டிக்கெட் வாங்குறாங்க, எவ்வளோன்னு தெரியல, இருங்க பார்க்கலாம். டூ வீலருக்குலாம் இல்லையா சார்ஜஸ். கைஸ் இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். இந்த ஸ்பாட் மட்டும் நான் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். 2 வருஷம் முன்னாடி எடுத்த ஃபோட்டோ இதே இடத்துல தான் எடுத்தேன். நான் அப்லோட் பண்ணுறேன், இருங்க. மெமரிஸ் bring back you. கைஸ் ஏற்காடு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு இடம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வண்டி எடுத்து லாங் ரைட்னால் இந்த இடத்துக்கு தான் வந்தேன். நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தோம், இந்த வண்டியில் தான் வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு லாங் ரைட்ஸ்னால் என்னன்னே தெரியாது, சுத்தமாக ஐடியாவே இல்லை. அப்போ என்கிட்ட ரைடிங் கேர்ஸ் கூட இருந்தில்லை. சும்மா அப்படியே யூடியூப்பில் பார்த்தோம், ஒரு ஃபுல் டேங்க் பெட்ரோல் போட்டோம், கையில் ஒரு 500 ரூபாய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே செம்மையாக இருந்துச்சுங்க. ஆனால் மறுபடியும் இந்த இடத்துக்கு லைக் ப்ராப்பராக ரைடிங் கியர்ஸோடு வரும்போது அந்த ஒரு ஃபீல் இருக்குது பாருங்கள். லைக் கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வெறும் ஒரு ஷர்ட்டு, ஒரு பேண்ட்டு, ஒரு ஒயிட் ஷூ, அதுக்கப்புறம் ஒரு புல்லோவர், இப்படி தான் வந்தேன் நான். வேணும்னா நான் ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். லைக் அதே இடத்துக்கு 2 வருஷம் கழித்து லைக் இந்த மாதிரி ப்ராப்பராக ரைடிங் கியர்ஸோடு வர ஃபீல் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் பைக்கர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். கைஸ் இங்கே பாருங்கள், ஓஃப் செம்மையாக இருக்குல்ல வியூ. இதெல்லாம் சும்மா ட்ரெய்லர் தான், இன்னும் மேலே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு வருங்க. ஃபஸ்ட்டு மேப் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு மேலே மேப்லாம் தேவைப்படாது. கைஸ் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ப்ரோ போங்க ப்ரோ. போறியா என்னப்பா நீ? பயமாகுது. நீ எடுப்பா, நீ ஒரு ஃபோட்டோ போகலாம். நம்ம பாரு, என்கிட்ட எதுவும் இல்லை ப்ரோ. ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ விட்டுருங்க ப்ரோ. ப்ரோ நீங்கள் எடுங்க ப்ரோ, போகலாம் இங்கேருந்து ஃபஸ்ட்டு. ப்ரோ எங்கள் பேக்கில் எடுக்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை ப்ரோ. என்ன ப்ரோ சண்டைக்கு வரீங்க? போங்க ப்ரோ, பயமாகுது கொஞ்சம், போங்க ப்ரோ.
போங்க ப்ரோ, நல்லது ப்ரோ. கைஸ் காற்று பார்த்தீங்கன்னா மேலே ஏற ஏற சில்லுன்னு இருக்குது காற்று, சூப்பராகுது. இவ்வளோ நேரம் வெயிலில் வந்து இந்த வேர்வையில் இந்த காற்று அடிக்கிறது ஏதோ ஏசியில் இருக்கிற மாதிரியே இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே 2 நாள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நாளைக்கு 2 நாள் பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே ரூம்லாம் ஆல்ரெடி புக் பண்ணியாச்சு. ஸோ ஏதோ பிரச்சனை இல்லை. ரூமுக்கு பார்த்தீங்கன்னா 1500 ஏதோ ஆச்சு ஒரு நைட்டுக்கு 2 பேருக்கும் சேர்த்து. கைஸ் கார்னரிங் பண்ணவே பயமாக இருக்குது. ஏன்னா இந்த டயர் பார்த்தீங்கன்னா 21,000 கிலோமீட்டர் ஓடிச்சு. ஆல்மோஸ்ட் க்ரிப்பெல்லாம் போயிடுச்சு. லைக் போன ரைடு போயிருந்தேன், அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 இடத்துல ஸ்கிட் ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக தான் ஓட்டிகிட்ருக்கேன். மாற்றிடுவேன், நெக்ஸ்ட் ரைடுக்கெல்லாம் மாற்றிடுவேன் நான். ஸோ ஹில் ஸ்டேஷன் வந்து கார்னரிங் பண்ண முடியலன்னா வருத்தமாக தான் இருக்குது. கைஸ் நீங்கள் ஏற்காடுக்கு ரைடு பிளான் பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீக் டேஸ்லேயே பிளான் பண்ணுங்கள். ஏன்னா வீக்கெண்ட் வந்து இங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே வந்திருக்கோம், செம்ம ரஷ் இருக்கு. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வீக் டேஸில் பிளான் பண்ணுங்கள். லைக் ரஷ் இல்லாமல் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கார்னரிங்கே பண்ண முடியலங்க, பயமாகுது. ஹில் ஸ்டேஷன்லாம் வந்துட்டு கார்னரிங் பண்ண முடியலன்னா வேஸ்ட்டு. அவன் பாருங்கள் ஜாலியாக கார்னரிங் பண்ணிட்டு போயிட்டுருக்கான். நம்ம நெக்ஸ்ட் ரைடுக்குள்ளே எப்படின்னா டயர் சேஞ்ச் பண்ணிடணும். ஸ்கிட் ஆகுது. நான் அப்பயே சொன்னேன் பார்த்தீங்களா, நான் என்னோடய ஃப்ரெண்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தோன்னு சொல்லிட்டு. ஸோ அது பார்த்தீங்கன்னா 1 டே ரைடு தான். காற்றுல வந்தோம், இங்கே ஒரு 11 மணிக்கு வந்தோம். ஒரு 3 மணி மட்டும் சுற்றி பார்த்தோன்னா லைக் வெறும் அந்த கிளியூர் ஃபால்ஸ் வண்டி தான் நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் போகிற வழியில் வந்துட்டு அங்கங்கே வியூ பாயிண்ட்லாம் நிற்க வச்சு பார்த்தோம், அவ்வளோதான் பார்த்தோம். அதுக்குள்ளேயே 3 மணி ஆகிடுச்சு. சரி பெங்களூர் ரிட்டர்ன் ஆகணும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பிட்டோம் இங்கேருந்து. லைக் ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியல எங்களால். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஸ்டே பண்ணி ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கைஸ் இந்த ரோடு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணால் அந்த ரோட்டில் சூப்பராக இருக்கும். கிளைமேட் மட்டும் அல்டிமேட்டாக இருக்குதுங்க. அண்ணா இன்னும் மழை வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். ப்ரோ இப்படி வழி விடாமல் நடு ரோட்லேயே படுத்தா எப்படி ப்ரோ போகிறது? நியாயமா இதெல்லாம்? கைஸ் இங்கே தான் போட்டிங் இருக்கும், இருங்க காட்டுறேன். ஏற்காடு என்டர் ஆனவொடனே இருக்கிற ஃபஸ்ட் இடம் பார்த்தீங்கன்னா அது இதுதான். இந்த என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் போட்டிங்கு. இந்த லெஃப்ட்டு போனால் இதுக்கு போகிற ரூட் அது, இதுக்கு ஃபால்ஸ் போகிற கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் போகிற ரூட் அது. இங்கே பாருங்கள், இது ஒரு லேக், அவ்வளோதான். இந்த போட்டிங்லாம் கூப்பிட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் ஏற்காடு லேக். ஃபைனலாக ஏற்காடு ரீச் ஆயாச்சு, அதாவது மேலே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ரூம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இன்னும் 2 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. ஸோ ஃபஸ்ட்டு ரூமுக்கு போயிட்டு லக்கேஜெலாம் வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம போய் சுற்றி பார்க்கலாம். கைஸ் நம்ம ஃபைனலாக வந்துவிட்டோம் நம்ம புக் பண்ண ஹோட்டலுக்கு. ஸோ இங்கே தான் புக் பண்ணியிருக்கோம், IHOTELS YERCAUD. ஸோ இங்கே தான் இன்றைக்கி நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டீலில் கிடச்சிச்சு. அகோடாவில் தான் நாங்கள் புக் பண்ணோம். ஸோ ஒரு நைட்டுக்கு பார்த்திங்கன்னா 1500 2 பேருக்குமே, அதாவது கூப்பன் டிஸ்கவுண்ட் அதெல்லாம் போய் ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1800 வந்துச்சு. ஸோ கூப்பன் டிஸ்கவுண்ட்லாம் போட்டு 1500 வந்துச்சு 2 பேருக்கும் சேர்த்து. கைஸ் இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம புக் பண்ண ரூம். ஸோ பாருங்கள் ரூம்லாம் நல்லா ப்ரீமியமாகவே இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி 1500 ஒரு நைட்டுக்கு 2 பேருக்கும் சேர்த்து. ஸோ ரூம்லாம் குறை சொல்லக்கூடாது, சூப்பராகவே இருக்குது. யார்ப்பா அது? நம்ம ஃப்ரெண்டு இவர் தான். ஸோ அப்படியே பால்கனி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள்
பால்கனிக்கு வந்தால் இந்த மாதிரி சூப்பரான ஒரு வியூ. ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணால் சூப்பராக இருக்கும். டாய்லெட். கைஸ் இப்போ நம்ம கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். போயிட்டு லஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபால்ஸுக்கு போகலான்னா. நோஸ் கட். கைஸ் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போது கிளியூர் ஃபால்ஸ் தான் போயிட்டுருக்கோம். ரோடு பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபால்ஸ் மட்டுமே இப்படி தான் இருக்கும் ரோடு. அப்போ வந்தப்போ எப்படி இருந்துச்சோ இப்போயும் அப்படி தான் இருக்குது. ரோடே போடல இவங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஆஃப் ரோடு தான். கைஸ் நம்ம கிளியூர் ஃபால்ஸ்க்கு வந்துவிட்டோம். ஸோ அதுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 200 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ அது நான் இறங்கினா தான் நம்ம அந்த ஃபால்ஸ்க்கு போக முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரஷ் எல்லாம் அவ்வளோ இல்லை. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சண்டேஸில் ரஷ்ஷு பயங்கரமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரஷ் அவ்வளோ இல்லை, கம்மி பேர் தான் இருக்காங்க. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 200 ஸ்டெப்ஸு இறங்கும் போது தெரியாது, இறங்கும் போது தான் இருக்குது. ரியல் அட்வென்ச்சர். கைஸ் ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணியெல்லாம் இருக்காது. ஏன்னா சம்மர் டைம்ன்றதுனால தண்ணியெல்லாம் இருக்காது. ஆனால் வியூ மட்டும் இறங்கும் போது வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள் சைட்லலாம். வா என் கூட ரைட் பண்ணுறது எப்படி இருக்குது சொல்கிறா. ஏதோ கொஞ்சம் வீடியோக்குன்னா பெருமையாக சொல்கிறா. வெரி நைஸ் ரைட். இங்கே பாருங்க. வா செம்ம ஹைட்டு. கீழே விழுந்தா அவ்வளோதான், டைரக்ட் எவன். இன்னொரு அடி சொல்லு. கீழே விழணுமா? ஒரு ஃபோட்டோ போட்டுடலாம் இருங்க. ஆகுது வியூ பாயிண்ட்டு. கைஸ் பாருங்கள், ஃபால்ஸ் கீழே போகிற மட்டுமே இந்த மாதிரி நிறைய வியூ பாயிண்ட் இருக்கும். இந்த வியூ பாயிண்ட் பாருங்கள், சக்கத்தாக இருக்குது. கீழே செம்ம ஆயிட்டுங்க. ஃபோட்டோ போட்டுருவோமா? அவன் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டான். கைஸ் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கடை இருக்கும். ஸோ இங்கே தண்ணி பாட்டில் எதாவது வேணும்னா வாங்கிக்கோங்க. கீழே போனால் ஒன்றும் இருக்காது. கைஸ் நம்ம ஃபைனலாக வந்துட்டோம் கிளியூர் ஃபால்ஸ்க்கு. பாப்பா திருப்பி ஏறிவேன் மேலே. இவ்வளோ குஷியாக இறங்கின்னுங்கிற. அதான் மேலே ஏறும் போதாக்கா தெரியும். இங்கதான் உட்காரணும். மேலே உட்காந்துக்கோ. அதுக்கு அங்கேருந்து நடக்க வச்சு கூட்டு வந்த. இது மட்டும் தான்க்கா இப்படி, மிச்சம்லாம் நார்மலாக தான் இருக்குது ஸ்டெப்ஸு போகலாம். ஆனால் இது ட்ரெய்லர் தாங்க. மெயின் வந்து மேலே வரப்போ அப்போ போகலாம் நம்ம. கைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக மேலே ஏறி வந்தாச்சு பாருங்கள். அவ்வளோதான், மேலே ஏறி வந்துட்டோம். இப்போ இன்னும் பெரிய டாஸ்க் என்னென்னா, இந்த ஸ்டெப்ஸ் ஏறி வந்துட்டோம். இப்போ இன்னொரு டாஸ்க் வந்து இந்த ரோடு இப்படி இருக்குது, ஸ்டீப்பாக இருக்குது. ஸோ இதே தான் நெக்ஸ்ட்டு டாஸ்க். ஸ்டீப்னா தெரியலப்பா, ஏதோ எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் வச்சு நான் ஓடிங்கிறேன், என்னை விட்டுருப்பா. கைஸ் இப்போ நம்ம லேடிஸ் சீட் வியூ பாயிண்டில் தான் இருக்கோம். ஸோ அங்கே போய் பார்த்துட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 வியூ பாயிண்ட் இருக்குது, ஜென் சீட் சில்ட்ரன் சீட்னு சொல்லிட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா டைம் இருந்தால் போகலாம், டைம் இல்லைன்னா வெறும் இந்த வியூ பாயிண்ட் முடிச்சுட்டு அப்படியே ரூமுக்கு பொறுத்து தான் பிளான். கைஸ் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது. ஃபுல்லாகவே ஃபாகாக இருக்குது இந்த வியூ பாயிண்ட்டு பாருங்கள்.
லைக் ஒன்றுமே தெரில அவ்வளோவா கிளியராக பாருங்க. ஆமாம்மா கையில் பிடிக்கும் கொடுப்பாங்க பார்த்தேன். கைஸ் நெக்ஸ்ட் நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஜென் சீட் வியூ பாயிண்ட். ஸோ வண்டிங்க பார்க் பண்ணியாச்சு. இப்போ மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வியூ. ஸோ அந்த பக்கம் போனீங்களா பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் சீட் வியூ பாயிண்ட்டு பொட்டானிக்கல் கார்டனும் இருக்குதுன்னு சொன்னாங்க. பார்க்கலாம் இருங்க மேலே போய்ட்டு வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கைஸ் மேலே வந்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஜென் சீட் வியூ பாயிண்ட். யாருமே இல்லைங்க சுத்தமாக. நாங்கள் 2 பேர் தான் ஜென் சீட்டில். நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். அதே வியூ தான் நம்ம அங்கே லேடிஸ் சீட்லேருந்து பார்த்தா அதே வியூ தான் இங்கேயும். கைஸ் நம்ம இந்த ஜென் சீட் வியூ பாயிண்ட்லேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்போது போயிட்டு எங்கன்னா ஒரு நல்ல டீ கடையாக பார்த்து டீ குடிச்சிட்டு அப்படியே ரூமுக்கு போகிறோம். அவ்வளோதான். டே 1 முடிஞ்சு இதோட. ஸோ நாளைக்கு டே 2 என்னென்ன பிளான்னா, காலையிலே எழுந்து 32 கிலோமீட்டர்ஸ் லைக் லூப் ரோடுன்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அங்கே தான் பிளான் பண்ணியிருக்கோம். அது போயிட்டு லைக் அந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நாளைக்கு கவர் பண்ணிட்டு அப்படியே நாளைக்கு ஒரு 2 மணி 3 மணிக்கு அப்படி பெங்களூருக்கு ரிட்டர்ன் ஆகிறது தான் பிளான். கைஸ் நம்ம டே 1 vlogோட வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் இடம் தான் என்னால் இன்றைக்கி கவர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். சரிங்க, நாளைக்கு டே 2 வீடியோவில் பார்ப்போம். அன்டில் தென் டாடா பாய்.